ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பரம தகப்பனே, உடைய வேதத்துல இருக்கிற அதிசயங்களை காணும்படியாக எங்க கண்களை திறந்துடலுங்கப்பா. இப்பொழுதும் நாங்க பேசுற காரியங்கள் பரலோகத்துல ரீதியா இருக்கத்தக்கதாக தேவனே எங்களுடைய சிந்தனைக்கும் வார்த்தைகளுக்கும் காவல் வைங்க. வேதத்துல இருக்க அதிசயங்களை காணும்படியாக நீங்க இந்த நேரத்துல எங்களை எடுத்து உபயோகப்படுத்துங்க. ஹார்ட்ட கிளாரிட்டி கொடுங்க சுவாமி. ஹோலி ஸ்பிரிட் பிரசன்டா இருந்து எங்களுக்கு காரியங்களை விளங்க செய்யட்டும். இயேசுவின் இன்ப நாமத்தினால் கேட்டுக்கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஓகே, சோ லாஸ்ட் வீக் வந்து சின்ஃபுல் நேச்சர் அப்படின்னா அதோட இன்ட்ரடக்ஷனை நம்ம பார்த்தோம். நம்ம எல்லாருமே சின்ஃபுல் தான். இந்த உலகத்துல பிறக்கிறவங்க எல்லாருமே செல்ஃப் சென்டர்டா இருக்கிறோம், சுயநலமா இருக்கிறோம். அந்த சின்ஃபுல் நேச்சர் இல்லாம இருக்க நம்மளாலேயே நம்மளை பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லி அதை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் படிச்சோம். இன்னைக்கு அதை பத்தி கண்டினியூ பண்ண போறோம். ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 2 or 3 பாயிண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பாவத்தை பத்தி படிக்கும்போது காட் வந்து நம்ம பாவியா பிறந்ததுக்காக நம்மள்ட்ட என்னைக்காவது கேள்வி கேட்பாங்களா? டஸ் ஹி ஹோல்ட் அஸ் அக்கௌண்டபிள் ஃபார் பீயிங் born sinful? இது வந்து ரொம்ப ஒரு ஆக்சுவலா சாம்சனோட வாய்ஸ் இங்க இதாச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, சரி. சோ இப்ப பாருங்களேன், ரோட்ல வந்து நம்ம ஸ்பீடா போறோம், பயங்கர ஃபாஸ்டா போய் ஏதோ ஒரு முக்கியமான ரீசனுக்காக நம்ம போறோம். ஒன் ஆஃப் த ரீசன் மேபி அங்க வந்து அந்த இவ்வளவு ஸ்பீட்ல போகணும் அப்படின்னு போட்டிருந்த அந்த ரோடு சைன் வந்து அங்க ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறனால ஃபுல்லா மறைஞ்சிருச்சுன்னு வைங்க. அழுக்குனால அது ஃபுல்லா மறைஞ்சிருச்சு, தெரியவே இல்லை. ஸோ எனக்கு தெரியல, அதனால நான் அங்க வண்டியில 60 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போக வேண்டிய இடத்துல நான் 70 கிலோமீட்டர்ல போயிட்டேன். என்னைய ஒரு போலீஸ் ஆபீசர் பிடிச்சிட்டாங்க, நீங்க அதிகமான ஸ்பீட்ல போறீங்கன்னு. நான் சொல்றேன், ஐயோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றேன். அதெல்லாம் கிடையாது, ரூல் தான் அப்படின்னு அவர் சொல்ல முடியும். சொல்லி என்னைய நீங்க போங்க, கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புறாருன்னு வைங்க. நம்ம ஊர்ல இப்படி நடக்கிறது கிடையாது, வெளிநாட்டுல இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இவர் கோர்ட்டுக்கு போறாரு. அப்ப ஜட்ஜி பார்த்து கேட்கிறாரு, என்ன விஷயம் அப்படின்னா, சார் எனக்கு தெரியாது, அந்த இடத்துல வேலை நடக்கிறனால அது ஃபுல்லா மறைஞ்சிருந்துச்சு, ஸோ நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்றாரு. அப்ப அந்த ஜட்ஜி வந்து, ஓஹோ அப்படியா, சரி நான் உங்களை விட்டுறேன் அப்படின்னு விட்டுறாரு. ஆனா இந்த ஜட்ஜி வந்து அதெல்லாம் முடியாது, ரூல் தான் அப்படின்னு சொல்லியிருக்கவும் முடியும், அப்படிதானே? இப்ப நம்மளுடைய கவனம் எங்க இன்னைக்கு போகுது அப்படின்னா, காட் எப்படி? நான் வந்து எனக்கு தெரியல, நிறைய நேரம் நான் பண்றது தப்புனே தெரியல அப்படின்னு கூட நம்ம சரியா தப்பு செய்யறோம். நம்ம பாவத்துல பிறந்தனால நிறைய காரியங்கள் தப்புன்னு தெரியாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல காட் என்னைய எப்படி கன்சிடர் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சில வசனங்கள் நம்ம வாசிக்க போறோம். எசேக்கியேல் 18வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்தோம்னா அங்க ஒரு காரியத்தை காட் நம்மளுக்கு விளக்கி சொல்லி கொடுக்குறாங்க. எசேக்கியேல் 18வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கிறேன். பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். இது எவ்வளவு ஒரு கம்ஃபர்ட். நம்ம தெரியாம செஞ்ச பாவத்தை காட் நம்ம மேல ஹோல்டு பண்றதே கிடையாது. இந்த ஒரு இரக்கமுள்ள ஜட்ஜ் வந்து ஓஹோ சரி உங்களுக்கு தெரியல அப்படின்னு விட்ட மாதிரி, அவரோட எத்தனையோ மடங்கு ரொம்ப இரக்கமுள்ள நீதிபதி தான் நமக்கு இருக்காங்க, நியாயாதிபதி. அவர் எப்பயுமே எப்படி நம்மளுக்கு பெஸ்டா நம்மள ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கறதுதான் அவருடைய கோல். யோவான் 15வது அதிகாரம் 22வது வசனத்தையும் வாசிப்போம். யோவான் 15:22. நீ என்ன வாசிக்கிறோம்? நான் வந்து அவர்களிடத்தில் பேசாதிருந்தேன், ஆனால்
அவர்களுக்கு பாவம் இராது. இப்பொழுதோ தங்கள் பாவத்தை குறித்து போக்கு சொல்ல அவர்களுக்கு இடமில்லை. இப்ப 2, 3 காரியங்கள நம்ம இன்னைக்கு பாவத்த பத்தி உறுதியா புரிஞ்சுக்க போறோம். பாருங்க, பாவம் அப்படின்னு வரும்போது, அதுல 3 விதமான நிலைகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சின்ன பத்தி பேசும்போது, நம்பர் 1 என்ன அப்படின்னா, நான் வந்து பாவ தன்மையில தான் நான் பிறக்கவே செய்றேன். வேதாகமம் அது ரொம்ப தெளிவா சொல்லுது. நம்ம எல்லாரும் ஆல் ஆர் பார்ன் சின்ஃபுல் தான். யாருமே நல்லவங்களா பிறக்கறது இல்ல. பாவத்துக்கு அப்புறம். சோ, முதல்ல என்னுடைய சின்ஃபுல் நேச்சர் ஒரு சின் ப்ராப்ளம். 2வது என்னுடைய சின்ஃபுல் ட்ராக் ரெக்கார்ட். பிறந்ததுல இருந்து இப்ப நான் இருக்கிற வரைக்கும் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன். அது ஒரு பெரிய சின் ப்ராப்ளம். கரெக்ட்டா? பாவ தன்மையில பிறந்திருக்கேன். அதுல இருந்து எப்படி விடுபட போறேன்னு தெரியல. இவ்ளோ நாள் இவ்ளோ பெரிய பெரிய பாவங்கள்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். சின்னதும் பெருசுமா. அந்த ப்ராப்ளம்க்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல. 3வது என்னன்னா, மை பிரசன்ட் சின்னிங். இன்னைக்கும் நான் பாவம் செய்கிறவனா தான் இருக்கிறேன். என்னைக்கு நான் பாவம் செய்யாம நிப்பாட்டுவேன்? அப்படி ஒண்ணு வருமா? அப்படின்னு சந்தேகம் வர்ற அளவுக்கு 3 நிலைகள்ல நம்மளுக்கு பாவம் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. அப்ப இன்னைக்கு நம்ம இப்ப வாசித்த வசனங்கள்ல, நம்ம செஞ்ச பாவத்துக்கு தான் நம்ம அக்கவுண்டபிள்ன்னு ஒரு வசனம் வாசித்தோம். ஆ இன்னொன்னு உங்களுக்கு பாவம்ன்னு தெரியாட்டினா, நான் உங்கள்ட்ட வந்து சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாவம் இல்ல. பட் நான் இப்ப சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி காட் வந்து யோவான் 15:22ல சொல்றாங்க. இன்னொரு வசனத்தையும் வாசித்துருவோம். யோவான் 9வது அதிகாரம் 41வது வசனம். இங்க என்ன வாசிக்கிறோம்? இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராய் இருந்தால் உங்களுக்கு பாவம் இராது. நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால், உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். பியூட்டிஃபுல். அப்ப இந்த பாவம் பிரச்சனைய பத்தி காட் நம்மள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய பாவத்த எப்ப அவர் கன்சிடர் பண்றாரு? ஒரு ஒரு நபர் எப்ப பாவி ஆகுறாங்க? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்கும் நெறைய உண்டுல்ல. சின்ன பிள்ளைங்க பிறந்துட்டாங்க. அவங்க ஒரு 2 வயசுக்குள்ள இறந்துட்டாங்கன்னா, ஹெவனுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்களா? எத்தன நாள் நம்ம யோசிக்கிறோம். எப்ப ஒரு பிள்ளைய தப்பு செய்து, பாவி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு நெறைய நேரம் பதில் தெரியாத போல இருக்கும். ஆனா வசனம் ரொம்ப தெளிவா நம்மளுக்கு இன்னைக்கு சொல்லிக் குடுக்குது. 2 காரியம். காட் நம்மள வந்து நம்மளுடைய பாவத்துக்காக நம்மள்ட்ட கேள்வி கேட்கிறது எதுவரைக்கும் செய்ய மாட்டாரு அப்படின்னு சொன்னா, 2 திங்ஸ். நான் பண்றது பாவம்ன்னு எனக்கு தெரியணும். கரெக்ட்டா? வசனங்கள்ல தானே சொல்லுச்சு. நம்ம இன்னைக்கு சொன்ன வசனங்கள்லாம் திருப்பி வாசித்து பாருங்க. எனக்கு ஒரு காரியம் பாவம்ன்னு எனக்கு தெரியணும். தெரியாத வரைக்கும் கடவுள் என்ட்ட அத கணக்கு போ பா பா கேட்கவே மாட்டாங்க. வசனம் சொல்லுது, அறியாத காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருக்கிறார். காட் விங்க்ட் அட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, உனக்கு தெரியல அப்படின்னா அத கன்சிடர் பண்ண போறதில்ல. சோ காட் நமக்கு பாவம்ன்னு தெரியுதா அப்படின்னு பார்ப்பாங்க. 2வது காரியம், பாவம்ன்னு தெரிஞ்ச பிறகு அதிலிருந்து நான் எப்படி வெளிய வரணும்னு எனக்கு தெரியுதா? பாவத்துல இருந்து நான் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. இது 2ம் தெரிஞ்சும், நான் திருப்பி அந்த தப்பித்துக் கொள்ள வழி கடவுள் ஏற்படுத்தின வழிய உபயோகப்படுத்தாம நான் பாவம் செய்யும்போது, அது என்னுடைய கணக்குல பாவமாக நினைக்கப்படுகிறது. கரெக்ட்டா? எவ்ளோ புரொடெக்டட் பாத்தீங்களா? சின்ஃபுல் நேச்சர்ல பிறக்கிறோம். நெறைய தப்பு செய்றோம். ஆனா அறியாம நம்ம செஞ்ச தப்பெல்லாம் நம்ம மேல அவர் கணக்கே வைக்கிறதே இல்லையாம். எவ்ளோ ஒரு அன்பான தேவன நம்ம வணங்குறோம். சோ, எல்லாரும் நம்ம பாவிகள் தான். எல்லாரும் தேவ மகிமை அற்றவர்களா தான் இருக்கோம். ஆனாலும் தேவன் நம்ம மேல எவ்ளோ கிருபையா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ். ஒண்ணு நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். காட் வந்து நம்ம குற்றங்கள கவனிச்சு பார்த்து, எத்தன பேர பரலோகத்துக்குள்ள விடாம இருக்கணும், அப்படின்னு அவர் கவனிச்சு பார்க்கிறாருன்னு நம்ம நெனைச்சோம்னா, நம்ம ரொம்ப தப்பு பண்றோம். அவருடைய நோக்கம் அது இல்ல. எத்தன பேர பரலோகத்துல இருந்து நிப்பாட்டணும். "ஏய் நீ தப்பு, நீ தப்பு." அது அது இல்ல. தட் இஸ் நாட் ஹிஸ் வொர்க். அவர் அதுக்கு பதிலா என்ன செய்றாருன்னா, அவருடைய மிகுந்த அன்புனால எவ்வளவுக்கு எவ்வளோ எத்தன பேர உள்ள இழுக்க முடியுமோ, அதுதான் அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஹி வாண்ட்ஸ் மெனி பீப்பிள் டூ கம் டூ ஹெவன். ஆனா ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா, பாவத்தோட நம்ம பரலோகத்துக்கு முடியாது. அது ஏன் அப்படின்னு நம்ம அடுத்த வாரங்கள்ல பார்ப்போம். அதனால தான் நம்மள இந்த பாவ பிரச்சனையில இருந்து வெளிய கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம். கன்டினியூஸ் விருப்பம். வசனம் சொல்லுது, யோவான் 8:32ல வாசிக்கிறோம். "சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்." சத்தியம் நிச்சயமாவே நம்மள விடுதலையாக்கும். ஆனா யோசித்து பாருங்க, சின்ன வயசுல இருந்து நெறைய நேரம் நம்மளுக்கு சத்தியம் தெரியுது. ஆனா அது விடுதலை ஆயிருக்கோமா?
இன்னைக்கு சர்ச்சுக்கு ரெகுலரா போற எத்தனையோ பேர் இன்னும் பாவம் பண்றாங்க. ஏன் அப்ப அப்படி? அம்மையார் ஒரு இடத்துல எழுதுறாங்க, நம்ம ஏன் இன்னும் இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறோம்னா, we do not know God as it is our privilege to know him. நமக்கு கொடுக்கப்பட்ட அளவு எவ்வளவு புரிஞ்சுக்கணும்னு வச்சிருக்காரோ அவ்வளவு புரிஞ்சுக்கல. மேபி இன்டெலெக்சுவலா அவரை பத்தி மட்டும் புரிஞ்சிருக்கோம். அதை இன்னும் புரிந்து கொள்ளல. நம்ம அறிந்திருக்கிறோம், புரிந்து கொள்ளல. அந்த அளவுக்கு சத்தியம் நமக்கு உள்ள போகாம இருக்கிறனாலதான் இன்னும் நம்ம பாவம் செய்யறோம். அதையும் கடவுள் அறிவாங்க. எப்படி வெளியே வரணும்னு எப்பயுமே சோதனையோடு கூட தப்பித்துக் கொள்ள வழியை உண்டாக்குகிற தேவன். ஆனா நம்மளுக்கு தெரியாம தான் இருக்கு. அது அவருக்கு புரியும். ரொம்ப கிளியரா சொல்றாரு யோவான் 15வது அதிகாரத்துல, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நீ செய்யாத, நீ இந்த தப்பு செய்யாத அப்படி பார்த்து நம்மள அவர் குற்றப்படுத்துகிறவராக இல்ல. வா நம்ம 2 பேரும் சேர்ந்து ஜெயிப்போம். நான் உனக்கு புது இருதயத்தை குடுக்குறேன் அப்படின்னு நம்மளோட சேர்ந்து வேலை பார்க்கிற தேவனா இருக்காங்க. ரோமர் புஸ்தகத்துல ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அதோடைய அர்த்தத்தை நீங்க என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்ப்போம் அத. ரோமர் ரோமர் 8வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 8:7. எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. பாருங்க இங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாம்ச சிந்தை எனக்கு இருக்கிற வரைக்கும் என்னால நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய முடியாது. நான் புது மனுஷனா, ஆவிக்குரிய மனுஷனா மாறாத வரைக்கும் நான் பாவம் தான் செஞ்சிட்டு இருப்பேன். கரெக்டா? அப்ப நான் பாவங்கள் செய்யறதுனால நான் பாவி கிடையாது. நான் பாவியா இருக்கிறனாலதான் நான் பாவம் செய்யறேன். இந்த வித்தியாசம் புரியுதா? தப்பு செய்யறவங்க எல்லாம் பார்த்து நீ பாவி அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா அவன் ஏன் பாவி? அவன் தப்பு செய்யறனால கிடையாது. அவனுக்குள்ள இந்த பாவத்தன்மை இருக்கிறனால. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? எபேசியர் 2வது அதிகாரம் 1வது வசனத்துல பவுல் இப்படி சொல்றாரு. எபேசியர் 2:1. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். பாருங்க, அக்கிரமங்களினாலும் பாவங்களாயும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற போது நம்மள வேதாகமம் எப்படி அழைக்குது? மரித்தவர்களாக, உயிர் இல்லாதவர்களாக தான் நம்மளுக்கு இருக்கிறோம். நமக்கு வந்து ஆவியின் சிந்தை இன்னும் வரல. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்க உயிரடையணும் அப்படின்னா அவங்க கிறிஸ்துவோட ஜீவாதிபதியாகி அவரோட வந்து கனெக்ட் ஆகணும். இப்ப நம்ம சின் எங்க ஆரம்பிச்சுச்சுன்னு நம்ம பார்த்தோம், ஏற்கனவே பார்த்திருக்கோம். செல்ஃப் சீக்கிங். கடவுளே இல்லாதபடி தன்னையே உயர்த்தணும்னு என்னைக்கு லூசிபர் நினைச்சானோ அன்னைக்குதான் பாவம் வந்துச்சு. கரெக்டா? சோ அந்த எக்ஸ்டர்னலா அவன் எந்த ஒரு பாவமும் செய்யறதுக்கு முன்னாடி பாவம் எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மனசுலதான் ஆரம்பிச்சிச்சு. சோ sin begins in the heart. It resides in the heart. நம்மளுடைய இருதயத்துக்குள்ளதான் பாவம்னு இருக்கு. பாருங்க, யூனிவர்ஸோட லா என்ன அப்படின்னா, ஒரே நேரத்துல நம்ம கடவுளையும் நம்மளையும் மகிமைப்படுத்த முடியாது. either we give glory to God or give glory to ourselves. நம்மளையே மேன்மைப்படுத்துவோம் அல்லது கடவுளை மேன்மைப்படுத்துவோம். பாவம் இருக்கிற வரைக்கும் நம்ம நம்மளையே மேன்மைப்படுத்திட்டு இருப்போம். நம்ம பண்றதை வச்சு பெருமைப்பட்டுக்குவோம். நான் எவ்வளவு வேலை செய்யறேன் தெரியுமா, நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு நம்மளுடைய காரியங்களை நம்ம மேன்மையாக யோசிக்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியணும் நம்ம ஹார்ட்ல சின் இருக்கு. வெளியே யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்மளை பார்த்தா சொல்லுவாங்க, இவங்க கரெக்டா சர்ச்சுக்கு போவாங்க, இவங்க அவ்வளவு தசமமா கொடுப்பாங்க, இவங்க அவ்வளவு பக்தியா இருக்கும் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனா மக்கள்லாம் பேசுறதை கேட்டு ஏன் ஹார்ட் எனக்குள்ள ப்ரௌட் ஆச்சுன்னா எனக்குள்ள என்ன இருக்கு? பாவம் இருக்கு. பாவ செயல் என்கிட்ட இருக்காம இருக்கலாம். ஆனா அந்த சிந்தையில எனக்கு செல்ஃப் சீக்கிங், சுயத்தை மேன்மைப்படுத்திக்கிற பிரைடும் செல்ஃபிஷ்னஸும் எனக்குள்ள இருந்துச்சுன்னா ஐ ஆம் சின்ஃபுல். அது என்னைக்காவது ஒரு நாள் ஆக்ஷன்ஸ்ல வெளியே தெரிஞ்சிரும். நிறைய பேரை நம்ம ஏமாத்த முடியும் நம்மளுடைய ஆக்ஷன்ஸ்னால. பட் சின் ரிசைட்ஸ் இன் த ஹார்ட். கடவுளை வர்ஷிப் பண்றதுக்கு முன்னாடி நம்மளையோ நம்மளை சுத்தி இருக்கிற யாரையாவதையோ வர்ஷிப் பண்றதுனாலதான் எல்லா பாவத்துக்கும் வேறாக அது இருக்கிறது. கடவுளை அவருடைய இடத்துக்கு நம்ம கொடுக்காம
ஒருவேளை ஒரு வைராக்கியம் உள்ள நபர் அவங்களுடைய எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு தப்பே பண்ணாம இருக்கலாம். வெளிய பார்த்து யாருமே கண்டுபிடிக்க முடியாது அவங்க தப்பு பண்றாங்கன்னு. அவங்கள என்ன சொல்லலாம்? அப்ப அவங்க அவங்க சின்ஃபுல் கிடையாதா? அவரும் சின்ஃபுல் தான். அவருக்கு என்ன தெரியுமா பேரு? வெல் பிஹேவ்ட். அவர் நல்ல நடத்தை உள்ள நபர். அவர் பாவி இல்லன்னு கிடையாது. கரெக்ட்டா? நம்ம வைராக்கியத்தினால வெளிய நல்லவங்களா நம்மளால நடந்துக்க முடியும். வி ஆர் ஜஸ்ட் பீயிங் வெல் பிஹேவ்ட். என்னோட நேச்சர் மாறவே இல்ல. அது நான் மிலிட்டரியில டிசிப்ளின் ஆகி நான் ஒரு 60 வயசு வரைக்கும் மிலிட்டரியில வேலை பார்த்து வீட்டுக்கு வந்தாலும், நான் இன்னும் உள்ள சின்ஃபுல்லா தான் இருப்பேன். என்னுடைய வைராக்கியத்தின் நிமித்தம் நான் எவ்வளவுதான் நற்கிரியைகள் செய்கிறவளா இருந்தாலும், என்னுடைய இருதயத்துல ஜீசஸ் வரலன்னா, எனக்கு ஒரு புது இருதயம் கிடைக்கல அப்படின்னா, நான் யாரு தான்? ஸ்டில் நான் பாவி தான். புரியுதா? வேதாகம் நம்மளுக்கு சொல்லுது, நம்மளுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தைன்னு. எவ்வளவுதான் நம்ம நல்ல செயல்கள்லாம் செஞ்சாலும், இந்த பாவத்தன்மை எனக்குள்ள இருக்கும்போது, தேவனிடத்துல இருந்து பிரிந்து, என்னை உயர்த்துகிற நபராக நான் இருக்கும்போது, ஐ ரிமைன் அ சின்னர். புரியுதா நம்மளுக்கு? பாவத்துல இருந்து பாருங்க காட் வந்து அவங்களுக்கு தெரியும். நீங்க நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு காட் நம்ம பாவியா இருக்கும்போது நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறதே கிடையாது. அது எப்படி தெரியுமா? ஒரு செத்து போன பிணத்த பார்த்து, "ஐயய்யோ! ரத்த ஓட்டமே இல்லையே! எந்திரிச்சு நட. நீ கொஞ்சம் எக்சர்சைஸ் பண்ணு. நல்ல சாப்பாடு சாப்பிடு. அப்பதான் உனக்கு உடம்புல கலர் வரும்னு" சொல்ல முடியுமா? காட் அப்படி கேட்பாங்களா? நான் அக்கிரமங்கள்னால நான் இருக்கும்போது, காட் என் ஹார்ட்ட மாத்தி எனக்கு உயிர் குடுக்காத பட்சத்துல, எனக்கு எப்படி நற்கிரியைகள் வரும்? நல்ல செயல்கள் எப்படி வர முடியும்? காட் எதிர்பார்க்கிறது இல்ல. நம்ம பாவங்கள மாத்துங்க, மாத்துங்கன்னு கடவுள் நம்மள்ட்ட ஒரு நாளும் சொல்றது கிடையாது. காட் என்ன சொல்றாங்க? கம் என் கூட சேரு. என்னோட ஒப்புரவாகுன்னு தான் சொல்றாங்க. சின்ஃபுல் நேச்சர் பத்தி இன்னைக்கு நம்ம ஒரு ஃபியூ திங்ஸ் படிச்சிருக்கோம். இத பத்தி இன்னும் நெறைய படிங்க. நெறைய வசனங்கள் பைபிள்ல இருக்கு. என்ன படிச்சிருக்கோம் இன்னைக்கு சின்ஃபுல் நேச்சர் பத்தி? பாவியா இருக்கிறனால தான் நான் பாவங்கள் செய்றேனே ஒழிய, நான் பாவம் செய்றனால நான் பாவி கிடையாது. அந்த பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாரி, என்னைக்கு கடவுள் என்னைய பாவின்னு என்னுடைய பாவத்திற்கு நான் கணக்கு ஒப்புவிக்கத்தக்கவனாக நான் மாறுகிறேன் அப்டின்னா, நான் செய்ற காரியம் ஏதோ ஒண்ணு பாவம் அப்டின்னு எனக்கு உணர்வு வராத வரைக்கும் கடவுள் அத கண்டிக்கிறது இல்ல. ஆனா, சூழ்நிலைகள ஏற்படுத்தி அத உணர்த்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. முதலாவது நான் எனக்குள்ள பாவம் இருக்குன்றத நான் உணர்ந்துக்கணும். அதுலருந்து நான் எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு தெரியணும். இது 2ம் தெரிஞ்ச பிறகு தான், கடவுள் வந்து என்னைய அக்கவுண்டபிளா ஆக்குறாங்க. ஐய்யயோ! அப்ப நான் பாவின்னு தெரியாமயே இருக்கிறது பெட்டர்ன்னு நெனைக்கிறீங்களா? தெரிஞ்சா தானே வம்பு. எதுக்கு தெரியாமயே இருந்துரலாமா? ஏன் அப்ப தெரிய வைக்கிறாரு? கடவுள் ஏன் தெரிய வைக்கிறாரு? பாருங்க, பிணியாளிக்கு தான் வைத்தியம் தேவ. எனக்கு என்ட்ட பாவம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டா தானே, நான் ஐய்யயோ! இதுலருந்து நான் வெளிய வரணும்னு நான் ஆசையாவது பட முடியும். யூதர்கள் எப்படி இருந்தாங்க? அவங்க கடைசி வரைக்கும் ஏசப்பா ஏன் 3 1/2 வருஷம் யூதர்களோட வேலை பார்த்தாங்க? அவர் வந்து வெளிய சமாரியர்களுக்கோ, அல்லது புறஜாதியார்ட்டயோ போவே இல்ல. ரொம்ப ரேர் தான். அப்ப யூதர்கள் மேல அவருக்கு ஏதோ ஒரு பட்சபாதமா? கிடையவே கிடையாது. யூதர்கள் நாங்க பாவின்னு அவங்க ஒத்துக்கிடவே இல்ல. எங்கள்ட்ட குறையே இல்லன்னு சொன்னாங்க. அவங்களுடைய சின்ஃபுல் நேச்சர் அவங்களுக்கு தெரியவே இல்ல. அவங்க நாங்க எல்லாம் கரெக்ட்டா தானே செய்றோம். நாங்க 10 கற்பனைய 600 கற்பனையா மாத்தி வச்சிருக்கோம். அவ்ளோ அதிகமா நாங்க செய்றோம். பட் ஸ்டில் அவங்க ஹார்ட்ல இருந்த பொறாமையும், பெருமையும், எரிச்சலும் இது எல்லாத்தையும் அவங்க நற்கிரியைகள்னால பொத்தி வச்சிருந்தாங்க. எவ்ளோ சேட் இல்ல? காட் அவங்கள்ட்ட அவங்களுடைய பாவத்த உணர்த்துறதுக்காக தான் அவ்ளோ முயற்சி பண்ணாரு. ஏன்னா, அவங்க பாவத்த உணர்ந்து அவர்கிட்ட வந்தா தான் அவங்கள மாத்த முடியும். அப்பதானே பரலோகத்துக்கு கூப்பிட முடியும். நம்முடைய இருதயத்த அவர் மாத்தாத பட்சத்துல, நம்மளால பரலோகத்துக்கு போக முடியாது. காட் ஆனா நம்ம ஹெவனுக்கு வரணும்னு நெனைக்கிறாங்க. நம்மளுடைய பாவத்தை தேவன் சுட்டிக்காட்டும்போது, அது எப்படி செய்றாங்க? நம்ம ம் அ ஆவியானவர குறித்து படிக்கும்போது, அவருக்கு ஒரு நல்ல பெயர் வேதாகமம் குடுக்குது. அவர் பேர் என்ன? கம்ஃபர்டர். தேற்றரவாளன். ஆனா அவர் என்ன வேலை செய்வாரு? பாவத்தை கண்டித்து உணர்த்துவார். நம்ம தோள் மேல கைய போட்டு, நம்மள தட்டி குடுத்து, "நான் உன்ட்ட ஒண்ணு சொல்லப் போறேன் சரியா?" கோவப்பட்டு கிடையாது. நம்ம யாரையாவது நம்மள குறை சொல்றாங்க. நம்மள்ட்ட இருக்க பாவத்த சுட்டி காமிக்கிறாங்கன்னா, நம்ம எப்படி பார்ப்போம்?
போச்சு நம்மள என்னமோ சொல்ல போறாங்க. குறை சொல்றது யாருக்குமே பிடிக்காது. ஆனா காட் என்ன செய்றாங்க? தேற்றரவாளனாக, உன்ட்ட ஒரு குறை இருக்கு. நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா, நீ ஒத்துக்கிட்டா தான் அத நான் சரி பண்ண முடியும். உன் பெர்மிஷன் இல்லாம நான் உன் ஹார்ட்க்குள்ள வரமாட்டேன். உனக்கு பிடிச்சமான பாவத்தையோ, பிடிக்காத பாவத்தையோ உன்னை அடிமைப்படுத்தி இருக்கிற எதையுமே எடுக்கிறதுக்கு நான் கதவ உடைச்சுக்கிட்டு உன் இருதயத்துக்குள்ள வரமாட்டேன். அவர் ஒரு ஜென்டில்மேன். சோ நம்மள்ட்ட மெதுவா சொல்லி நம்ம பாவத்தை உணர்த்துவார். அப்ப நம்மள்ட்ட காட் பாவத்த உணர்த்தும்போது, உடனே குற்ற உணர்வுனால முங்கி போகணுன்றதுக்காகவா? தெய்வீக துக்கம், ஓ! பாவத்த கிளீன் பண்றதுக்கு எனக்கு கிறிஸ்து இருக்கிறாருன்னு அவர்கிட்ட ஓட வைக்கிறதுக்காக தான். ரோமர் 8வது 5வது அதிகாரத்துல 8ல இருந்து 10 வரைக்கும் வாசிக்கிறோம். நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே, தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். நம்ம பாவிகளா இருக்கும்போது, 10வது வசனத்துல பாருங்க, நாம் சத்துருக்களா இருக்கையில், நம்ம அவருக்கு விரோதிகளா இருக்கும்போதே, அவர் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நமக்காக செஞ்சு முடிச்சுட்டார். அப்ப அவர் நான் கிஃப்ட் கையில வச்சிருக்கேன். ப்ளீஸ் வாங்கிக்கோ. ப்ளீஸ் உன் ஹார்ட்ட நான் மாத்திர்றேன். நீயா மாத்துன்னு சொல்லல. நம்ம இன்னைக்கு எதுக்கு போராடுறோம்? எப்ப பார்த்தாலும், ஐய்யயோ! எனக்கு இந்த சாப்பிடுற பிரச்சனை இருக்கு. என்னால வாய கட்ட முடியல. எனக்கு இந்த பாவம் இருக்கு. எனக்கு அந்த பாவம் இருக்கு. அதுல தானே நம்ம வொர்க் பண்ணிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஏன் இவ்ளோ படிக்கிறோம்னு புரியுதா? வென் யூ சீ எ சின் உங்களுடைய வாழ்க்கையிலயோ, மற்றவங்கள்ட்டயோ ஒரு பாவத்த பார்க்கும்போது, அந்த பாவத்த சரி செய்யணும்னு போகாதீங்க. அது பிரயோஜனமே இல்ல. நம்மளால சரி செய்ய முடியுமா அந்த பாவ செயல? உள்ள இருக்கிற இருதயம் பாவத்தன்மை மாறுச்சுனா தான், நல்ல செயல் தானா வரும். கரெக்ட்டா? அப்ப பாவத்த பார்க்கும்போது, நம்ம குற்றப்படுத்தவோ, அந்த பாவத்த சரி செய்யணும். இத நீ விடு மொதோ! அப்படின்னு சொல்றத விட, ஆண்டவரே! இது எனக்கு முடியலப்பா. இந்த பாவம் எனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியுது. என்ன நீங்க சுத்தப்படுத்துங்கன்னு அவர்கிட்ட தான் போணும். கரெக்ட்டா? தன்மையை மாத்துறதுக்கு அவர்கிட்ட அவரால மட்டும் தான் முடியும். அவர்கிட்ட போய் தான் பாவத்துல இருந்து விடுதலை பெற முடியுமே ஒழிய, நம்மள சீர்படுத்திக் கொள்ள முடியாது. அததான் இன்னைக்கு நம்ம ப்ரூவ் பண்ணி படிச்சிருக்கோம். சோ, காடும் அது புரிஞ்சிருக்காங்க. சின் எப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் உள்ளது. அது என்னைக்கு நான் புரிஞ்சு அதுவரைக்கும் அவர் பொறுமையாக காத்து சுட்டி காட்டுகிறார். எடுக்க ஆரம்பிக்கிறது இல்ல. யூ கேன் நாட் சின் சோ மச் தட் காட் கேன் ஹேட் யூ. ரோமர் 5, 8ல இருந்து 10 நினைச்சு வச்சுக்கோங்க. நீங்க என்னமோ ரொம்ப நல்லவங்களா இருந்து காட் உங்க மேல அதிகமா அன்பு வைக்கவும் நம்மளால வைக்க முடியாது. முடியுமா? ஏற்கனவே நமக்காக உயிர குடுக்குற அளவுக்கு நம்ம மேல அன்பா இருக்கிற கடவுள்ட்ட, நான் ஏதாவது நல்லது செஞ்சு, நான் இவ்ளோ நல்லது செஞ்சுட்டேன்லப்பா, அதனால என்னைய கொஞ்சம் கூட லவ் பண்ணுங்கன்னு கேட்க முடியுமா? ஹி ஆல்ரெடி லவ்ஸ் அஸ். ஏற்கனவே அவர் அவ்ளோ லவ் பண்றாரு. அவருடைய அன்ப கூட்டுறதுக்கு நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது. யூ கேனாட் டூ எனிதிங். அதே மாரி அவருடைய அன்ப குறைக்கிறதுக்கும் உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. இது எவ்வளவு பெரிய குட் நியூஸ். காட் இஸ் நாட் அகைன்ஸ்ட் யூ. அவர் உங்க பக்கத்துல இருக்கிறாரு. கர்த்தர் நம்ம பக்கத்துல இருக்காருங்கிறத புரியாம வைக்கிறது தான் சாத்தானோட ஒரே நோக்கம். நம்மளுக்கும் கடவுளுக்கும் நடுவுல வந்து நம்மள குற்றப்படுத்துவான். அவர் உன் மேல கோவமா இருக்கான்னு சொல்லுவான். நீ நல்லபடி மாறினா தான் அவர் உன்னை நேசிப்பாருன்னு பொய் பொய்யா சொல்லுவான். இது எதுவுமே வேதாகமத்தின் அடிப்படையில இல்ல. அதனால பாவத்த பத்தி வேதாகமம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு, நம்மளும் இந்த இந்த சுவிசேஷத்த அதுக்காக பாவம் அப்ப தப்பே இல்லையா? அப்ப பாவம் செஞ்சுட்டே இருக்கலாமா? அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துருது. அத பத்தி நம்ம அடுத்த வாரத்துல படிச்சு, இந்த சின்ன பத்தி முடிச்சுட்டு, அடுத்து நம்ம விசுவாசத்துக்கு கடந்து போவோம். அதுவரைக்கும் இந்த வாரம் படிச்ச இந்த காரியங்கள ரசிச்சுக்கிட்டே நீங்க இருப்பீங்கன்னு நான் நிஜமாவே நம்புறேன். இன்னைக்கு நம்ம படிச்சதுல ஏதாவது கேள்விகள் இருந்தா இப்ப நீங்க கேட்கலாம். எஸ் சார். என்ன கேள்வின்னா, நம்ம பார்த்தோம். அதாவது உள்ள இருந்து என்னுடைய இருதயத்திலிருந்து அது வந்தாதான் அந்த பாவம். அவுட்டர் ஆக்ஷன்ஸ் வந்து என்ன பாவியா வந்து இருக்கிறது இல்ல. உள்ள இருக்கிற என்னுடைய சுபாவம் தான், இந்த சுபாவத்தோட நான் பாவம் பண்றது தான் என்ன பாவியா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க. அப்போ சில சில நேரத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பொய் சொல்றதை நம்ம எடுத்துக்கலாம். பொய் சொல்றதுன்னு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காகவோ, இல்ல யாராச்சும் ஹர்ட் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காகவோ,
சம்திங் அது போல ஒரு நல்ல ரீசன் வச்சு அது உள்ள சுபாவத்தை பாக்குறப்ப நல்லது தானே, நல்ல விஷயத்துக்கு தானே அப்படின்னு தோணுது. ஆனா பொய் சொல்றது தப்பா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா தப்பு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை வாசிக்கிறோம். அப்ப ஹவ் வி கேன் ஜஸ்டிஃபை சின் ஆர் நாட், அதாவது நம்ம அது பாவம் தானா இல்ல நல்லதா அப்படின்றத நம்ம எப்படி அதை கரெக்ட். அதாவது இப்ப நம்ம இதுவரைக்கும் நம்ம என்ன படிச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, சி நோக்கத்தை பார்த்து அது பாவமா பாவம் இல்லையான்னு டிசைட் பண்ணலான்னு நம்ம சொல்ல வரல. இன்னும் அப்படி நம்ம பேசல. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, உங்களுடைய ஆக்ஷன்ஸ் நீங்க செய்யற தப்புனால, இப்ப நீங்க பொய் சொல்றதுனால நீங்க பாவி கிடையாது. பொய் சொல்ற தன்மை உங்களுக்குள்ள இருக்கிறனாலதான் நீங்க பாவின்னு சொல்றோம். அந்த தன்மை இருக்கு. நம்ம கிட்ட தன்மை இருக்கு. அந்த தன்மை தான் நம்மளுக்கு அந்த பாவின்ற பேரை வாங்கி கொடுக்குதே ஒழிய, அதுதான் முக்கியம். சோ மாத்தணும்னா, ஓகே நான் இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இருக்கிறதுனால நான் நல்லவன் ஆயிட மாட்டேன். எனக்கு பொய் சொல்லுகிற தன்மை ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அது மாறணும். அதுதான் என்னைய வந்து நீதிமான் ஆக்குமே ஒழிய, நான் பொய்யே சொல்லல. நான் 2 வருஷமா பொய் சொல்லல அப்படின்னா, ஆனா பொய் சொல்றது மனசுக்குள்ள இருக்கும்போது, நான் நான் பாவிதான் அப்படின்னு சொல்றோம். ஓகேயா? ஆனா, இப்ப நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம்மளுக்கு இவென்ச்சுவலா பதில் கிடைக்கும் தம்பி. இந்த இத நம்ம படிச்சு முடிக்கிறதுக்குள்ள, வி வில் ஹேவ் லாட் ஆஃப் ஆன்சர்ஸ் ஃபார் திஸ். இன்னும் கொஞ்சம் டீப்பரா ஒரே ஒரு ஹிண்ட் குடுக்கணும்னா, பாருங்க சாமுவேல் வந்து அ அனாயிண்ட் பண்றதுக்காக போறாரு தாவீத. காட் சொல்றாங்க. சவுல நான் தள்ளிட்டேன். நீ போய் தாவீத அபிஷேகம் பண்ணுன்னு. ஐய்யயோ! சவுல் கேட்டான்னா என்னை கொன்றுவான் ஆண்டவரே! அப்படின்னு சொல்லி சாமுவேல் பயப்படுறாரு. சாமுவேல்ட்ட காட் சொல்றாங்க, "ஒரு ஆட்டுக்குட்டிய பிடிச்சிட்டு போ. நான் பலி குடுக்க வந்தேன்னு சொல்லுன்னு" சொல்றாங்க. அது பயங்கரமா இருக்கு. இது என்னது காடே பொய் சொல்றாங்களா? அப்படின்னு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. அ அதுதான். இப்ப நம்ம வெறும் ஆக்ஷன்ஸ மட்டும் பார்த்தோம்னா, இதெல்லாம் நம்மளுக்கு புரியாத வாட் அப்படின்னு இருக்கும். லெட்ஸ் ஸ்டடி. இது வந்து ஏதோ சில பிரின்சிபிள்ஸ படிச்சுக்கிட்டு ஒரு மெத்தடா நானா வாழ்றத பத்தி நம்ம படிக்க போறதில்ல. நம்ம இப்ப என்ன படிக்கிறோம்னா, ஏனோக்கு மாறி தேவனோடு நடக்கிற ஒரு நடக்கைய தான் பார்க்க போறோம். இப்ப அன்னைக்கு சாமுவேல்ட்ட காட் சொன்னது கூட, ஆக்சுவலா சாமுவேல தப்பிக்க வைக்கிறதுக்கு மட்டும் கூட கிடையாது. சவுல் மேலயும் அக்கறைனால தான். சவுல் ஒருவேளை இத கேள்விப்பட்டான்னா, சாமுவேல் தீர்க்கதரிசிய கொன்னு அவன் பாவத்த இன்னும் கூட்டிக்க தான் செய்வான். தேவையில்லாம அவன கஷ்டப்படுத்த வேண்டாம். ஆனா இந்த முடிவு யார் எடுக்கணும்னா, காட் தான் எடுக்கணும். நம்ம இல்ல. ஓ! அவர் செய்றார்ல, அதே மாரி நானும் செஞ்சுடுறேன்னு நம்ம என்ன செய்ய முடியாது? செய்யவே முடியாது. அதனால தான் ரெக்வயர்மென்ட் என்னன்னா, யூ ஷுட் ஸ்டே கனெக்டட் வித் ஜீசஸ். ஜீசஸோடே இருக்கணும். அவரோட குரல கேட்டு வாழுகிற அனுபவம் நம்மளுக்கு வரணும். நம்ம கடவுள் பேசுவாரா? என் கூட நடப்பாரா? அதெல்லாம் இன்னும் நம்மளுக்கு கேள்வியா இருக்கு. ஆனா அவர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு தான் நம்மள அழைக்கிறாரு. அதனால தான் அத ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம புரிஞ்சுக்கிறோம். நீதின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ட பார்த்திருக்கோம். இப்ப பாவம்ன்னு படிச்சுட்டு இருக்கோம். இந்த இந்த இத கடந்து நம்ம போகும்போது நிஜமாவே நம்ம ஒவ்வொருத்தரும் கடவுளோட நடக்கிறவங்களா மாறிருவோம். எவ்வளவு நல்லா இருக்கும்ல! ஹவ் பியூட்டிஃபுல்! கடவுளோட நீங்க கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா, அந்த நிமிஷமே 100% நீங்க பாவத்த ஓவர் கம் பண்ணிரலாம். பாவம் பண்ணாம நம்ம இருக்க போற அந்த பாதை பரிசுத்தமாகுதல் கொஞ்சம் கொஞ்சமா, இப்ப நான் இவ்ளோ பாவம் செய்றேன். அப்புறம் நாளைக்கு இவ்ளோ, 1 வருஷம் கழிச்சு இவ்ளோ, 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 இவ்ளோ அப்படியே பாவம் செய்யாம அப்படி கிடையாது. நீங்க ஜீசஸோட கம்ப்ளீட்டா அட்டாச் ஆயிருந்தீங்கன்னா, 100% நீங்க பரிசுத்தமா இன்னைக்கே இருக்கலாம். அது எப்படின்னு தான் நம்மளுக்கு இன்னும் தெரியல. அதனால தான் நம்ம விழுந்துகிட்டு இருக்கோம் இன்னும். இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இத நம்ம படிக்காம மற்றவங்கள்ட்ட போய் என்னதான் குட் நியூஸ் சொல்ல முடியும்? சும்மா எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸ மட்டும் சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்கன்னா, ஒரு டெட் பாடிய எவ்வளதான் அலங்கரிச்சாலும், எவ்வளதான் சூப்பரா டிரெஸ் போட்டு, கோட் போட்டு சர்ச்சுக்கே கூட்டிட்டு போனாலும், அது டெட் பாடி தான். தேர் இஸ் நோ யூஸ். லைஃப் இல்ல அங்க. சோ இந்த கான்செப்ட்ட மனசுல வச்சுட்டு, இந்த பாதையில நடந்து செல்வோம். கண்டிப்பா தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. ஒரு ஜெபம் பண்ணுவோமா? ராகுல் ப்ரே பண்றியா? ப்ரே பண்றேன் மேம். ஓகே, ஜெபம் பண்ணுவோம். கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிற சுவாமி. இந்த வேளையில கூட எங்கள கூட்டி சேர்த்த தயவுக்காகவும் கோடான கோடி நன்றி சுவாமி. இப்பொழுதோட
நாங்க வாரந்தோறும் அருமையான பாடங்களை நாங்க கற்று வருகிறோம் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம் சுவாமி. கேட்ட பாடத்தின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வரக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். வந்து அருமையான பாடங்களை கற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் அதை எடுத்து நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் கூட எங்களுக்கு நடத்திக் கொடுக்கிற பினாம்ஸ்க்காக ஜெபிக்கிறோம். அவங்களையும் நீங்க தொட்டு ஆசீர்வதித்து நடத்துங்க. இன்னும் மென்மேலும் நல்ல நல்ல காரியங்களாக அவங்கள் மூலியமாக நீங்க எங்களுக்கு கத்துக் கொடுக்க வேண்டுமாய் நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. அதை நீங்க தொட்டு ஆசீர்வதித்து நடத்துங்க. கேட்ட ஒரு ஒரு காரியத்தையும் நாங்கள் வீணாக்காத அளவுக்கு எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் கூட இந்த நேரத்தை முழுவதும் உமது சமூகத்துல ஒப்படைக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பாவத்தை தெரிந்து கொண்டா தான் அதனுடைய உங்களுடைய அன்ப நாங்க புரிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு பாடத்தை நாங்க கவனிச்சோம் சுவாமி. எங்களுடைய பாவத்தை நீர் மன்னித்து எங்களுக்கு அன்பான ஒரு வாழ்க்கையும், நல்ல ஒரு கிருபையான ஒரு பார்வையும் மேல் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீரே இந்த நேரத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அன்பின் ஆண்டவர், அருமை இரட்சகரே, இயேசுவின் வழியா ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். Amen. Thank you. God bless you. So see you next week. Thank you.